இவ்வளவு சின்னதா இருக்கு, இது எப்படி இவ்வளவு தண்ணி சூடாகும்? 1008 கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. இதுல வந்து சுடு தண்ணி ஒரு டிராப் கூட வேஸ்ட் ஆகாது. லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு நம்ம வாட்டர் ஹீட்டர்ல காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. சுவிட்சை போட்டா 15வது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் நான் ஸ்டாப்பா வந்துட்டே இருக்குங்க சார். சர்வீஸ் ஃப்ரெண்ட்லி இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் வாட்டர் ஹீட்டர்னு சொல்றேன். அழகா கழட்டி அழகா டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். லைஃப் டைம் பாத்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். இந்தியாவில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல டபுள் தெர்மோஸ்டாட் வச்சிருக்கிறது, சுவிட்சோட கொடுக்கறது நம்ம மட்டும்தாங்க சார். டேங்க் வந்து பாலி கார்பனேட்டுங்க, தீ பிடிக்காது, உடையாது. நார்மலா வாட்டர் ஹீட்டர்ல எல்லாமே 1 மீட்டர் தாங்க சார் கேபிள் கொடுப்பாங்க. 1.5 மீட்டரை விட அதிகமா இருக்குங்க சார். மினிமம் 30% எஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல கரண்ட் பில்லு கம்மியா தான் வரும். எல்லாருமே நீங்கள் வாட்டர் ஹீட்டர் தேவைப்படுறதுனால தான் இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்திருப்பீங்க. நீங்கள் ஆல்ரெடி வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இல்லை புதுசாக இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்களா இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து சப்போர்ட் ஆகும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கன்சம்ஷன் அதிகமாக எடுக்கும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்தவரையும் 10 செகண்டில் இன்ஸ்டண்ட்டாக, அதுவும் நான் ஸ்டாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனலுக்கு யார்த்த புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்டர் ஹீட்டரை பற்றி யாரோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்த டீட்டெயிலும் அண்ணா ஷேர் பண்ணுவார். பார்க்கலாம். வணக்கம். வணக்கங்க. இப்போ வந்து இந்த குளிர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்டா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் தேவைப்படுது. நம்ம வாட்டர் ஹீட்டர் பத்தி சொல்லுங்க கொஞ்சம். சார் நம்மளுக்கு வந்து இன்ஸ்டன்ட்ங்க சார், போர்ட்டபிளுங்க, காம்பாக்டா இருக்கும். மேக்ஸிமம் சர்வீஸ் கம்ப்ளைண்ட் வந்தா பெரிய மேஜரெல்லாம் வராது. அதிகபட்சமா 600 ரூபாயில இருந்து 700 ரூபாய்க்குள்ள வருங்க. சுவிட்சை போட்டா 15வது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் நான் ஸ்டாப்பா வந்துட்டே இருக்குங்க சார். இது வந்து ரொம்ப காம்பாக்டா இருக்கும். இன்னைக்கு அடிக்கடி வீடு மாத்துவாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை விட தி பெஸ்ட் ப்ராடக்ட் கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னால இப்படிதான் நம்ம ப்ரோமோட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு புதுசா வீடு கட்டுறவங்களே இதாங்க சார் வாங்குறாங்க, சொந்த வீட்டுக்காரங்களே இதான் வாங்குறாங்க. ஏன்னா கரண்ட் செலவு வந்து கம்மியா இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா அதுதாங்க சார் முக்கியம். கரண்ட் செலவு கம்மியா வரணும், உடனே சுடுதண்ணி வரணும். அதுக்கு ஒரே ஆப்ஷன் நம்மளோட வாட்டர் ஹீட்டர் தாங்க சார். ஏன்னா நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும், நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம். ஆமா, அதெல்லாம் மெயின் விஷயம் நமக்கு இன்ஸ்டன்ட்டா வாட்டர் கிடைக்கும். அவ்வளவுதான் சார். இது வந்து வயசானவங்க குழந்தைங்களா இருக்கிற இடத்துல அவங்களுக்கு 5 நிமிஷத்துக்குள்ள சுடுதண்ணி வேணும், வேற எதுக்கும் போக முடியும். இதை வந்து எந்த ஒரு வாட்டர் ஹீட்டர்லயுமே உங்களுக்கு இவ்வளவு ஸ்பீடாவும் நான் ஸ்டாப்பாவும் வாட்டர் ஹீட்டர் கிடைக்க ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும் சார். இதுல இருந்து இன்ஸ்டால் பண்றதுல இருந்து எலக்ட்ரிஷியன், பிளம்பர் யாருமே தேவையில்லைங்க சார். உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா மத்த வாட்டர் ஹீட்டர்னா அவங்க எலக்ட்ரிஷியன் வரணும், அது தனியா சார்ஜ் வரும். ஆமாங்க. நீங்களே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியான இருக்கு. ஒரு பைப் கனெக்ஷன் மட்டும் இருந்தா அவ்வளவுதாங்க சார். அந்த பைப் கனெக்ஷன் காமிக்கிறேங்க, நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப வெளியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு, நிறைய வாட்டர் ஹீட்டர் இருக்கு. சரி, நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. பட் அதை கம்பேர் பண்ணி நம்ம சூஸ் பண்ணா நீங்க சொன்ன இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்ம 10 செகண்ட்ல வந்துடும். அதை தாண்டி வேற என்ன விஷயம் இருக்கு? அதை தாண்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்குங்க சார், இப்போ 4 நாளைக்கு முன்னால நம்ம ஆபீஸ்ல ஒரு 25 லிட்டர் வாட்டர் ஹீட்டருங்க, அவரால் தூக்கவே முடியலைங்க சார். பாவம், உள்ளுக்குள்ள ஃபுல்லா சால்ட்டுங்க. ஆள் வச்சு ஒரு வண்டி வச்சு நம்ம ஆபீஸ்க்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அப்படியே அவ்வளவு பாடுபட்டு கொண்டு வந்தாருங்க. அதை பார்க்கும்போது தான் தெரியுங்க சார் இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்ட்டுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டர் கொண்டு வரவங்கள சும்மா கைப்பையில போட்டு அழகா கொண்டு வந்துடுறாங்க சார். அது கொண்டு வந்துட்டு என்ன ஒரு பேட் இதுன்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட சர்வீஸ் ஆப்ஷன் கிடையாதுங்க. அவர் மறுபடியும் ஒரு ஆட்டோ வச்சு கொண்டு போய் 500 ரூபாய் செலவு பண்ணி சொல்றேங்க. அது சிம்பிளா ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னா அந்த பாடல இதுல எதுவுமே கிடையாதுங்க சார். சர்வீஸ்னால ஜஸ்ட் கொரியர்ல அனுப்பலாம், நாங்க உடனே ஒரே நாள் அனுப்பிச்சு விட்டுருவோம். அதை விட பெஸ்டான ஒரு ஆப்ஷன் வேற எதுவுமே கிடையாதுங்க சார். உங்களுக்கு சர்வீஸ்க்கு மோஸ்ட் அஃபோர்டபிள் இது ஒன்று. இதுல இன்னொன்னு என்ன பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, சர்வீஸ் ஃப்ரெண்ட்லி இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் வாட்டர் ஹீட்டர்னு சொல்றேன் சார். என்ன காரணம்னா, 2 ஸ்க்ரூ தாங்க சார். அழகா கழட்டி அழகா டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாங்க, மறுபடியும் அதே மாதிரி சர்வீஸ் பண்ணிக்கலாங்க சார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பண்ணிருக்கோம். இது வந்து கஸ்டமருக்கு சரி, எங்க ப்ரொடக்ஷன் சைடும் சரிங்க, இது வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்குங்க. கஸ்டமர் ரெடியா இருக்காங்க சார். அவங்க மட்டும் ஓபன் பண்ணி இது போயிருக்குங்க அனுப்புங்கன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்க சர்வீஸ் கொண்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம இல்ல, நீங்க டெல்லியில இருக்கிறீங்க, உதாரணத்துக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வாங்கிட்டீங்க, சர்வீஸ் கொண்டு போனா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு சர்வீஸ் இன்ஜினியரா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு ஸ்க்ரூ கழட்டணும், அப்போ ஒரு 500 ரூபாய் வாங்கலாம். நேச்சர் தானே. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த 2 ஸ்க்ரூவை கழட்டி கொண்டு போனீங்கன்னா அவர் 500 ரூபாய் கேட்பாரா? கேட்க மாட்டார். அதுதாங்க சார் சிம்பிள். இது வந்து எந்த அளவுக்கு சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியா ஒரு ப்ராடக்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு அதோட லைஃப் வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்க சர்வீஸ் ஈஸியா பண்ணிக்கலாம், எது வேணா ஸ்பேர் மாத்திக்கலாங்க. A to Z எல்லா ஸ்பேருமே நம்மகிட்ட கிடைக்கும். அதனால நீங்க எத்தனை வருஷம் பொறுத்து நீங்க கூப்பிட்டாலும் இதுல இருந்து A to Z எல்லாமே, இந்த பிளக்ல இருந்து எல்லாமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் தான் சார். நம்ம போய் வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாதுங்க சார். இந்த சுவிட்சஸ், இந்த பாத்தீங்கன்னா MCB பிரேக்கர், மிஸ்டர் ஷாட்
ஸ்டாக்ல இருக்குதுங்களா சார், நம்ம பிராண்ட் தாங்க சார். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட பேர்லயே பண்றாங்க சார். அதனால எல்லா ஸ்பேரும் நம்மகிட்ட கிடைக்கும். அதனால லைஃப் வந்து அதிகமா இருக்குங்க சார். அதாவது மத்த வாட்டர் ஹீட்டரை கம்பேர் பண்ணி உங்களுக்கு சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டைம் யூசேஜும் யூஸ் பண்ணிக்கலாம். உண்மைதாங்க சார். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த சர்வீஸ் எடுத்துட்டு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். அவங்க வந்தாலும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் சார்ஜ் பண்ணிடுவாங்க சார். இதுல மொத்தமாவே 2500 ரூபாய் ப்ராடக்டே நீங்க வாங்கிடலாங்க சார். ஆமாங்க. ஆனா அது ஒரு பட்ஜெட் வைஸ் அதிகம் உங்களுக்கு. அதுக்காக நீங்க நிறைய வந்து அதவே நீங்க தனியா ஒருக்கா மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகே, நான் இப்போ வந்து நம்ம இருக்க எல்லா வாட்டர் ஹீட்டரையும் உங்களுக்கு அது எக்ஸ்பென்ஸோட பிரைஸோட சொல்லிடுறீங்களா? கண்டிப்பா சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க, நம்மளோட ஸ்டார்டிங் வாட்டர் ஹீட்டர் பிரைஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாங்களா? ஆமாங்க சார், ஆரம்பிச்சிடலாங்க சார். 1300 ரூபாய் இருந்துங்க சார். 2900 ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட வந்து ஒரு 14 மாடல் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார். மிஸ்டர் ஷார்ட்டுங்க நம்மளோட பிராண்ட் நேம். நம்மளோட பேசிக் மாடலுங்க ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க சார். இந்த மாடலுக்கு பாத்தீங்க அப்படின்னா 2 ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டா போதுங்க சார். ஓகேங்களா சார், ஒரு 2 ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதும். நார்மல் டேப் இருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நார்மல் வாட்டர் டேப்ல இருந்துங்க அவங்க வந்து இன்லெட் எடுத்துக்கலாங்க சார். ஸோ எடுத்து நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு இன்லெட்டா கொடுத்துக்கலாங்க சார். ஓகே, ஸ்மார்ட் மாடல் பாத்தீங்கன்னா 1300 ரூபாய் வருதுங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எக்கானமிங்கிற மாடலுங்க. இது வந்து 1600 ரூபாய் வருங்க சார். இதுல வந்து ஒரு 3 கலர் வேரியன்ட் கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா டேங்க் வந்து ரொட்டேட்டபிளுங்க சார். ப்ரீவியஸ் மாடல் பாத்தீங்கன்னா ரொட்டேட் பண்ண முடியாது, அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. எல்லா மாடலும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதும். எலக்ட்ரிஷியன் பிளம்பர் யாருமே தேவையில்லைங்க சார். இது வந்து பேசிக் மாடலுங்க. இதுக்கு வந்து லைஃப் டைம் பாத்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா பிரீமியம் சீரிஸ்ங்க சார். இந்த மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ங்க. இதுல வந்து கிளாசிக், பிரைம், மேக்ஸ், அமேசான் சொல்லி 4 மாடல் இருக்குங்க. இந்த மாடல் பாத்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடலுங்க. மிஷின்லயே இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைமா சுவிட்சோட கொடுத்தா நம்ம மட்டும் தாங்க சார். இது பாத்தீங்கன்னா இப்ப 2100 ரூபாய்க்கு இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க சார். நீங்க வெப்சைட்டுக்குள்ள mistershot.co.in வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா கண்டிப்பா இதுல இருந்து ஒரு நல்ல பிரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்பப்போ ஆஃபர் போட்டுட்டு இருப்போம். இது வந்து 2100 ரூபாய் ரெகுலர் பிரைஸுங்க. சோ இந்த மாடல் வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா சுவிட்சுக்கு பதிலா எம்சிபி பிரேக்கரோட வரது மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க. இது ஓவரோட ஏதாச்சுன்னா ட்ரிப் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஆனா சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து அமேஸ் அப்படிங்கிற மாடல். அதாவது மிஸ்டர் ஷாட்ல அதிகமா சேல் ஆன ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாடல் தாங்க சார் இன்னைக்கு வரைக்கும். இது வந்து அமேஸ்ங்கிற மாடல். சுவிட்சும் வந்து எம்சிபி பிரேக்கர் வந்துருங்க. ஃபுல்லுமே ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ங்க. இந்த மாடல் அடிஷனலா என்ன நம்ம பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எது இருந்தாலுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அடிஷனலா நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 2.2 அப்படிங்கிற சீரிஸ்ங்க. எதனால 2.2 அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியால இருக்கிற எல்லா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருமே எங்களுக்கு கூட இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் நிறைய வருங்க சார். இந்த அவுட்லெட் பைப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம வந்து அட்டாச் பண்ணிருப்போம். உள்ளுக்குள்ள வந்து சிங்கிள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருப்போங்க சார். டேங்கோட சைஸ் வந்து இந்த சைஸ் தான் இருக்கும். இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைம் 2.0 வந்து லான்ச் பண்ணது நம்ம தாங்க. இதுல என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா மிஷின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரூஸ் எல்லாம் எதுவுமே வராதுங்க சார். இந்த அவுட்லெட் பைப் பாத்தீங்கன்னா ஃபுல்லா மோல்ட் ஆகி வந்துருங்க. உள்ளுக்குள்ள வந்து டபுள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்காங்க சார். சோ இதோட டேங்க் சைஸ் பாத்தீங்கன்னா 750 ml. நார்மலா பாத்தீங்கன்னா 550 ml இருக்குங்க. இது வந்து 750 ml கொடுத்துருக்கோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து 25ல இருந்து 35 வருஷம் ஆச்சுங்க மார்க்கெட்டுக்குள்ள வந்து. நான் புதுசு கிடையாது, நான் ரொம்ப கத்துக்குட்டீங்க. ஆனால் இந்த மாடலை வந்து அப்டேட் பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் நானும் போன வருஷம் வரைக்கும் தாங்க சார் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாடலை 35 வருஷத்துக்கு அப்டேட் பண்ணி இருக்கிறது நம்ம தாங்க சார். சோ அந்த அளவுக்கு குவாலிட்டி நம்ம வந்து பண்ணிருக்கோம். டபுள் தெர்மோஸ்டாட், அவுட்லெட் பைப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டட், ஸ்க்ரூஸ் இல்லாம, டேங்கும் பெருசா, எல்லா ஃபீச்சரும் வந்து அட்டாச் பண்ணிட்டேங்க. இது வந்து 2.0ல இது வந்து ஜாகர் அப்படிங்கிற மாடலுங்க. இந்த சுவிட்ச் பிரேக்கர் இல்லாம இருக்கிற மாடல் வந்து வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க. இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா ஜாகருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப்படிங்கிற மாடல். இதுல வந்து எம்சிபி பிரேக்கரோட வந்துருங்க சார். பிரைஸ் எல்லாமே நான் கடைசியா ஒரே ஷாட்ல சொல்லிடுறேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா புரியுங்க சார். இது பாத்தீங்கன்னா 2.0ல இது வந்து வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க. சுவிட்சும் வந்து எம்சிபி பிரேக்கர் வந்துருங்க. இது இருக்கு அப்படின்னா நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா பாத்ரூம் ஃபுல்லா வந்து சுவிட்ச் இருக்காதுங்க. சோ வெளியில இருக்க வந்து ஆன் ஆஃப் சுவிட்சை யூஸ் பண்ணிக்கலாம். ஓவரோட ஏதாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க சார். இது வந்து 2.0ல வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க சார். சோ இந்தியாவிலே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல டபுள் தெர்மோஸ்டாட் வச்சிருக்கிறது, சுவிட்சோட கொடுக்கறது நம்ம மட்டும்தாங்க சார். இதுக்கெல்லாம் மேல நார்மலா எல்லா கஸ்டமரும் கேட்கிற கேள்வி, உள்ளுக்குள்ள தண்ணி எப்படி உள்ள போகுது, எப்படி வெளியில வருது, எப்படி சூடாகுது, என்ன கான்செப்ட், இவ்வளவு சின்னதா இருக்கு, இது எப்படி இவ்வளவு தண்ணி சூடாகும், 1008 கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. அதை வந்து கஸ்டமருக்கு வந்து டீட்டெயிலா சொல்றதுக்கு பதிலா அவங்களுக்கு வந்து புரியுற மாதிரி காமிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த மாடலை நம்ம வந்து லான்ச் பண்ணோம். இந்த
மாடல் பாத்தீங்கன்னா விக்ரம் அப்படிங்கிற சீரீஸுங்க. இதுல A to Z நீங்க எல்லாமே பாத்துக்கலாங்க. தண்ணி உள்ள போறது, வெளியில வர்றது, சூடாகிறது, தண்ணி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகுறது, எல்லாமே A to Z நீங்க பாத்துக்கலாம். இதுல இன்னொன்னு என்ன பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா டேங்க் வந்து பாலிகார்பனேட்டுங்க. தீ பிடிக்காது, உடையாது. இது வந்து தண்ணி வந்து கண்டாமினேட் ஆகாது. என்ன காரணம், இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் வந்து 320 டிகிரிங்க. 75 டிகிரிக்கு மேல தண்ணியோட டெம்பரேச்சர் போனாவே ஆட்டோமேட்டிக்கா தெர்மோஸ்டாட் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் பண்ணி கொடுத்துரும். சோ எவ்வளவு சூடு பண்ணாலும் தண்ணி கண்டாமினேட் ஆகாது. இது வந்து இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்ல நம்ம வந்து பண்ணிருக்காங்க. இந்த சீரிஸ் நேமே பாத்தீங்கன்னா விக்ரம். என்ன காரணம் அப்படின்னா விக்ரம் லேண்டர் எப்ப லேண்ட் ஆச்சோ அந்த சமயத்துல இந்த மாடலை வந்து லான்ச் பண்ணாங்க சார். அதனால விக்ரமோட ஞாபகம் வச்சிருக்காங்க. விக்ரம்ல வாக்கர். இந்த விக்ரம்ல பாத்தீங்கன்னா ஜாகர் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குங்க சார். இது பாத்தீங்கன்னா சுவிட்சோட வந்துருங்க. அதுக்கடுத்து விக்ரம்ல ஜாகர் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து வந்து விக்ரம்ல ரன்னர். இது வந்து MCB பிரேக்கரோட வருங்க சார். அதுக்கடுத்து விக்ரம்ல வின்னர். இதான் இங்க இருக்கு பாருங்க சார். இதுல வந்து சுவிட்சும் வந்து MCB பிரேக்கர் வந்துருங்க. இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் எல்லா மாடல்லையுமே எல்லா கலர்லயுமே கிடைக்குங்க. உதாரணத்துக்கு விக்ரம் வின்னர்ல ப்ளூ கலர் வேணும், விக்ரம் வின்னர்ல பிங்க் வேணும், வாக்கர்ல மெட்டாலிக் கிரே வேணும் அப்படின்னா என்ன கலர் வேணும் எல்லா மாடலுமே அவைலபிள் தாங்க சார். சோ விக்ரம் வின்னர் தான் இப்ப இருக்கிறதுல டாப் மாடலுங்க. கடந்த 1.5 வருஷத்துல அதிக சேலான ப்ராடக்ட் அப்படின்னு இதுதாங்க சார். சோ கம்ப்ளைண்ட் எல்லாம் ரொம்ப லெஸ் கம்ப்ளைண்டா தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது கம்ப்ளைண்ட் இல்லாதவங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம், ஃபுல்லுமே ஜீரோ லீக்கேஜுங்க. ஓவர்லோட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிரும். தண்ணி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகிறதுக்கு 2 தெர்மோஸ்டாட்டுங்க. சுவிட்ச் மிஷின்ல இருக்கிறதுல மறக்காம ஆஃப் பண்ணிருவோம். சோ இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜ் இதுல பண்ணிருக்கோம். இதுல இன்னொன்னு பெரிய அப்டேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மலா வாட்டர் ஹீட்டர்ல எல்லாமே 1 மீட்டர் தாங்க சார் கேபிள் கொடுப்பாங்க. நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாருங்க கேபிளோட லென்த் போகுதுங்க 1.5 மீட்டரை விட அதிகமா இருக்குங்க சார். அதாவது 1.6 மீட்டர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா நிறைய பேர் 100 பேர்ல 25 இருந்து 30 பேருக்கு சும்மா 1 அடி 2 அடி பத்தாம ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால மேக்ஸிமம் நம்ம வந்து லென்த் கொடுத்துட்டோங்க சார். இது வந்து எக்ஸ்ட்ரா இருந்தா கூட மடக்கி வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னு ஜாயின் பண்றதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கும். அது இல்லாம வாட்டர் ஹீட்டர்ல ஜாயின் போறது அவ்வளவு சரியா இருக்காதுங்க சார். அதனால பாத்தீங்கன்னா 1.25 மீட்டர் உங்களுக்கு வந்து வேலைக்கு எடுத்து நம்ம வந்து வாட்டர் ஹீட்டர்ல இன்ஸ்டன்ட்ல கொடுத்துருக்காங்க சார். சார் இது வந்து ஸ்மார்ட்ங்கிற மாடலுங்க. பிரைஸ் மட்டும் நான் சொல்லிடுறேங்க. 1300 ரூபாய் வருதுங்க. இது வந்து எக்கானமி அப்படிங்கிற மாடல் 3 கலர் காம்பினேஷன்ல வருது. வந்து 1600 ரூபாய் வருதுங்க. இதுக்கு அடுத்து கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. சுவிட்ச் பிரேக்கர் எதுவுமே வராது. டேங்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ABS ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல வந்துடும். பின்னால சுவிட்ச் பிரேக்கர் இருக்காது. அது 1800 ரூபாய்ங்க சார். இதுலயே பாத்தீங்கன்னா சுவிட்சோட வர்றது பிரைம் அப்படிங்கிற மாடல் 2100 ரூபாய் வருங்க சார். இது பாத்தீங்கன்னா மேக்ஸ் அப்படிங்கிற மாடல். இது வந்து 2200ங்க. சோ இது பாத்தீங்கன்னா கமேஸ் அப்படிங்கிற மாடல் 2300 ரூபாய் பண்ணிட்டு இருக்காங்க சார். சோ இது பாத்தீங்கன்னா 2.0 வாக்கர். இது வந்து 2200 ரூபாய் வருதுங்க சார். 2.0 இது வந்து ஜாகர் சுவிட்ச் மட்டும் வர்றதுக்கு 2600 500 ரூபாய் வரும். சாரி இது வந்து 2600 ரூபாய் வருதுங்க சார். 2.0 ரன்னர் அப்படிங்கிற மாடலுங்க. 2.0 பாத்தீங்கன்னா வின்னர் அப்படிங்கிற மாடல். இது வந்து 2700 ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார். எல்லா மாடலுக்குமே லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. பேசிக் மாடல் தவிர இது எல்லா மாடலுக்குமே ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம மாடலே ஹை எண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க சார். விக்ரம் வின்னர். இதோட பிரைஸ் ஜஸ்ட் 2900 ரூபாய் மட்டும் தாங்க சார். ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. ஒருவேளை உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான் வேணும் அப்படின்னா இது என்ன பிரைஸ் நம்ம ஆஃபர்ல காமிச்சிருக்கிறோமோ அதுல இருந்து ஒரு 100 ரூபாய் மட்டும் அடிஷனலா நீங்க பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு 2900 3000 கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். நீங்க mrshot.co.in வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரைஸ்ல இருந்து 100 ரூபாயில இருந்து 200 ரூபாய் 300 ரூபாய் வரைக்கும் கம்மியா இருக்கும். என்ன பெஸ்ட் ஆஃபர்னு பார்த்து நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஓகேண்ணா, நீங்க சூப்பரா வந்து எல்லா ப்ராடக்ட்டையும் பிரைஸோட ஃபுல் டீடைலோட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ மெயினா எல்லாத்துக்கும் ஒரு டவுட் ஒன்று இருக்கும். ஏன்னா மத்த வாட்டர் ஹீட்டர்லாம் வாங்கும்போது அவங்களுக்கு கரண்ட் கன்சம்ப்ஷன் அதிகமா இருக்கும். நம்ம வாட்டர் ஹீட்டர்ல எந்த மாதிரி கரண்ட் கன்சம்ப்ஷன் இருக்கும், எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி பில் எடுக்கும் சொல்றாங்க சார். இண்டக்ஷன் ஸ்டவ்ங்க, இம்மர்ஷன் ராடு, ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர், கேஸ் ஸ்டவ் நீங்க எது கூட கம்பேர் வேணா பண்ணுங்க. மினிமம் 30 இருந்து 40% வெஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல கரண்ட் பில் கம்மியா தான் வரும். ஆமாங்க, நீங்க எது கூட கம்பேர் பண்ணாலுமே மினிமம் 30 இருந்து 40% கரண்ட் செலவு கம்மியா வரும். சிம்பிள் தான் சார் ரீசன். இதுல வந்து சுடு தண்ணி ஒரு டிராப் கூட வேஸ்ட் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா நீங்க தண்ணி எடுக்கலன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும், நீங்க எவ்வளவு சுடு தண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கு உண்டான கரண்ட் செலவு. உதாரணத்துக்கு ஒரு மக்கு தான் எடுக்கிறீங்க, அதுக்கு உண்டான கரண்ட் செலவு மட்டும் தான் வரும். நீங்க பெரிய ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் நீங்க ஒரு மக்கு எடுக்கனாலும் சரி 5 நிமிஷம் ஃபுல்லா சூடு பண்ணி தான் நீங்க வந்து சுடு தண்ணி எடுக்க முடியும். இதுல அப்படி கிடையாதுங்க. இன்னொன்னு போட்ட உடனே சுடு தண்ணி. சோ இது ஒண்ணு மினிமம் 30% நம்ம வந்து கரண்ட் பில் கம்மியா வரும். லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு நம்ம வாட்டர் ஹீட்டர்ல காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் பில் ஜாஸ்தின்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, இனிமேலும் யாரும் சொல்ல மாட்டாங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் பத்தி தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட் பிராண்ட் தான் இது. மோஸ்டா எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் தான் இருக்கும்.
நீங்க எல்லா வீடியோ நீங்க பார்க்க முடியாது இப்ப ரீசெண்டா. ஓகே, ஏன்னா வந்து உங்களுக்கு கரண்ட் பில்ல கம்பேர் பண்ணல அவர் வாட்டர் ஹீட்டர் கூட சொல்ல, நீங்க யூஸ் பண்ண கேஸ் ஸ்டவ் நான் சொல்றாரு, நீங்க வந்து கம்பேர் பண்ணி பாத்தீங்க. அதாவது உங்களுக்கு அந்த வாட்டர் ஹீட்டர் கம்பேர் பண்ணி அந்த பிரைஸ் ரொம்பவே கம்மி தான். ஓகே, இப்ப நம்ம இதை வந்து வாங்க மாதிரி இருந்தா பக்கத்துல இருக்கிறவங்க நேர்ல வந்து வாங்குவாங்க. வெளியூர் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி கேட்பாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கேட்பாங்க. அந்த ஆப்ஷன்லாம் நம்ம பண்றோமா? ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். பக்கத்து வீதியில இருக்கிறவங்க தெரியாம அமேசான்ல வாங்கிடுறாங்க. அமேசான்ல நம்ம ப்ராடக்ட் அவங்க கூகுள்ல போய் மிஸ்டர் சார்ட் சர்ச் பண்றாங்க, முன்னால நிக்குது வாங்கிடுறாங்க. வாங்குனதுக்கு அப்புறம் தான் அட பக்கத்து வீதி தான் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா நீங்க அந்த அளவுக்கு ஆயிருச்சுங்க சார். பக்கத்துலதான் இருக்குன்னு கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எங்க இருந்தாலுமே நம்ம ப்ராடக்ட்டை அமேசான்ல வாங்கலாம், பிளிப்கார்ட்ல வாங்கலாம், mistershop.co.in நம்ம வெப்சைட்ல வாங்கிக்கலாம். நம்மளோட ஆப் ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க, அதுல நீங்க போய் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் ஏபிஐ இருக்குது, இல்ல டைரக்டா வாட்ஸ்அப்ல ஹாய்னு மட்டும் போட்ட டீட்டெயில் அனுப்பிச்சிருவோம், கால் பண்ணாலும் வாங்கலாம். ஸோ நீங்க கூகுள்ல போயிட்டு மிஸ்டர் ஷார்ட்னு சர்ச் பண்ணா எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க மிஸ்டர் ஷார்ட்டை எங்க வாங்கினாலும் நான் கேரண்டிங்க. அதாவது வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. இதுதான் இது ஒண்ணுதான் இருக்கு, இதுல மட்டும் தான் பண்ண அப்படின்னு கிடையாது. அமேசான், பிளிப்கார்ட் அவங்களோட வெப்சைட் இருக்கு, இப்போ புதுசா ஆப் டெவலப் பண்றாங்க. ஆமாங்க சார். அதனால நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு எந்த விதமான கஷ்டப்படவே இல்லை. சார் நம்ம வெப்சைட்ல இதுல வரும்போது கண்டிப்பா அமேசான், பிளிப்கார்ட்டோட ஒரு 150 ரூபா இருந்து 200 ரூபா பிரைஸ் கம்மியா இருக்கும். என்ன காரணம்? அந்த கமிஷன் கிடையாது, லாஜிஸ்டிக் கிடையாது, அதனால ஒரு பெட்டரான பிரைஸ் உங்களுக்கு கிடைக்கும் சார். மோஸ்ட்லி எல்லாரும் அமேசான், பிளிப்கார்ட் கம்பேர் பண்ணல ஓன் வெப்சைட்ல வாங்கும்போது உங்களுக்கு பிரைஸ் கம்மியா இருக்கும். ஆனா மோஸ்ட் ட்ரஸ்டட் பிராண்டா தான் வந்து பாத்தீங்கன்னா அமேசான், பிளிப்கார்ட் எல்லாரும் செல் பண்ணுவாங்க. கண்டிப்பா அதனால தான் நிறைய பேர் அதுலயே வாங்கிட்டு இருக்காங்க. ஆமா, அவங்களோட கன்வீனியன்ட் தான். எதுனால நம்ம உங்களுக்கு எது ஓகேவோ நீங்க அத வாங்கிக்கலாம். இப்ப உங்க கஸ்டமருக்கு ஆகட்டும், இல்ல புதுசா ஒரு கஸ்டமர் ஆகட்டும், இல்ல என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர், சரிங்க சார், ஒரு நல்ல ஆஃபரா நீங்க ஏதோ பண்ணி தர முடியுமா? இப்போ ஒரு வெப்சைட் லிங்க் கொடுக்குறேங்க சார். ஓகே ப்ரோ, அதுல போய் கிளிக் பண்ண சொல்லுங்க. அவங்க எதிர்பார்க்கறதோட பெஸ்ட் பிரைஸ் தான் அங்க கண்டிப்பா கிடைக்கும். நான் உங்களுக்கு லிங்க் இந்த வீடியோ போடும்போது கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி உள்ள போய் வாங்கிக்க சொல்லுங்க. இப்போ வந்து நீங்க எதிர்பார்க்கறதோட பெஸ்ட் பிரைஸா இருக்கும். இப்போ நான் கீழே வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை கிளிக் பண்ணி பிரைஸ் செக் பண்ணீங்க. இப்போ நாங்க சொன்ன எல்லா பிரைஸை கம்பேர் பண்ணல, அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்க பார்க்கும்போது உண்டியல் யூடியூப் சேனலுக்காக, உண்டியல் எனக்காக நம்ம உண்டியல் சப்ஸ்கிரைபருக்காக சொல்லியிருக்காரு. கீழே கொடுக்குற லிங்கை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ சொன்ன பிரைஸை விட அதுல கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். அப்படி கம்மியா இல்லைன்னா நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நம்ம அண்ணன் கேட்டுக்கலாம். ஏன்னா ஒரு போல்டா சொல்லியிருக்காரு, இந்த கம்பேர் பண்ணி வெப்சைட்ல பிரைஸ் கம்மியா தான் இருக்கும். கண்டிப்பா இருக்குல்ல? கண்டிப்பா கண்டிப்பா இருக்குங்க. ஓகே, நான் இவ்வளவு நேரம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. வீடியோ பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வருவாங்க. வரணுங்க சார், உங்க சேனலும் மென்மேலும் வளரணுங்க சார். கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நான் இதுவரை சப்போர்ட் பண்ணி கொடுத்த சப்போர்ட் இனிமேல் பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி. கண்டிப்பா சார். அடுத்த ஒரு மாடல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்படிங்களா? சோ மேக்ஸிமம் ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ள வந்துரும். புதுசா லான்ச் பண்றீங்க? ஆமா சார், நம்ம சும்மா இருக்க மாட்டோங்க, எதுவும் பண்ணிட்டே தான். ஒரு 6 மாசத்துல அடுத்த மாடல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ சீக்கிரம் வாங்க பண்ணுங்க. சரிங்க. ஆக்சுவலி நானே இவங்க வீடியோஸ் நிறைய ஃபாலோ பண்ணிருக்கேன். சரி, நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம். சோ நீங்க வந்து ஸ்டார்டிங் எடுத்து அந்த மாடல் முத கொண்டு இப்ப அட்வான்ஸ் கொண்டு நான் பாத்துர்க்கேன். இதுல அட்வான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதான் நீங்க ஆல்ரெடி அத எல்லாமே நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் கண்டிப்பா அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா. தேங்க் யூ.